ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலைல கிச்சனை வந்து பார்க்குறப்ப இப்படி தான் இருந்துச்சு. நைட்டே ஜாமானெல்லாம் கழுவணும்னு நினச்சேன், ஆனால் கழுவலை. கிச்சன் வந்து இப்படி சுத்தமாக இருந்தால் தாங்க நமக்கும் சமைக்கவே அப்புறம் தோணும். அப்புறம் சரி இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு அப்புறம் சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லி கழுவி வச்சாச்சு. அப்புறம் அதுக்கான மசாலாவும் அரைச்சி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி தான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் சமைக்க ஆரம்பிக்கலாம். சமைச்சி முடித்து ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் சிக்கன் குழம்பும் இதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரெட்டு. இதை செஞ்சால் தான் அவரும் நல்லா சாப்பிடுவாங்க. ரெடி.